ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஸ்டுடியோட தீம் எப்படி சேஞ்ச் பண்ணதான் பார்க்க போகிறோம். அதாவது ஒயிட் தீம்லேருந்து டார்க் தீமாக எப்படி சேஞ்ச் பண்ணதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து யூடியூப் ஸ்டுடியோ வந்து கண்டிப்பாக அப்டேட்டில் வச்சுருக்கணும். அப்டேட்டில் இருந்தால் மட்டும்தான் டார்க் தீமை நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோடய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு நீங்கள் யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு ரைட் சைடில் மேலே உங்களோட ப்ரொஃபைல் இருக்கும், அதில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு செட்டிங் டச் பண்ணிக்கோங்க. செட்டிங்கில் வந்து தேர்ட் ஆப்ஷனாக டார்க் தீம் அப்படின்னு இருக்குது, அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நைட்டில் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், வந்து யூடியூப் ஸ்டுடியோ வந்து டார்க் தீமாக மாறிடுச்சு. இப்போ வந்து எனக்கு வேணாம், இந்த பழைய தீம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் ரைட் சைடில் உங்களோட ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு மறுபடியும் செட்டிங் டச் பண்ணிக்கோங்க. செட்டிங்கில் திரும்பி கீழே வந்து டார்க் தீம் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பழைய தீம் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.